ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா. நீ வருவ தெரியுண்டா, ஓ அருமை புரியுண்டா. இங்கே பாருங்க, இந்த அக்கா போய் செல்ஃபி எடுக்கலான்னு போனாங்க, இந்த ஆடு இறையாக்கி விட்டுருச்சு. இங்கே அண்ணனை பாருங்க, இங்கே போய் சாப்பாடு கொடுக்கலான்னு போனாரு, கோபாலு தேவையா. இந்த அக்காவை பாருங்க, போய் பூனைக்கோட செல்ஃபி எடுக்கலான்னா இதை அப்பி விட்டுருச்சு. இந்த ஆளை பாருங்க, இந்த பறவை என்ன தொல்லை பண்ணுது, டார்ச்சர்ப்பா அந்த நாள். இங்கே பாருங்க, இந்த 2 பசங்களும் குட்டி பசங்களும் போய் விளையாண்டுருக்கும் போது அந்த சிங்கத்துக்கு பிடிக்கலையாட்டுங்க, அது கவி விட்டுருச்சு. நல்ல வேலை பிரியாணி அவ்வளோ சந்தோஷப்படுங்க. இந்த பையனை பாருங்க, இந்த பறவை என்ன தொல்லை பண்ணுது காய்ஸ்.